So the last day in Pune. Hello guys, this is Melvin and welcome to my channel. So இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து 17th of February and time பாத்தீங்கன்னா 7:43 ஆகுது. 7:43 PM ஆகுது. So the last day in Pune. பின்னாடி ஷாலம் இருக்கான் சைக்கிளில். இங்கே தான் பக்கத்தில் இங்கே ஒரு கடை இருக்குல்ல, அங்கே ஜூஸ் குடிச்சிட்டு வந்துருக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட் வந்து 10 o'clock எங்களுக்கு ட்ரெயின். ஸோ நாளைக்கு வந்து பெரம்பூர் ஸ்டேஷனாண்ட, சென்னை பெரம்பூர் ஸ்டேஷனாண்ட ஒரு மதியானம் போல் போய் சேர்ந்துருவோம். லேண்ட் பண்ணுறாங்க. ஆமாம். ஸோ இப்போ வந்து லேண்ட் இல்லை, ட்ரெயினில் போகிறோம். ஸோ இப்போ வந்து இங்கேருந்து நம்ம சென்னை போகிற வீடியோ தான் இது. அண்ட் வந்து இப்போத்துலேருந்து நான் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். ஸோ இப்போ நாங்கள் இங்கேருந்து வந்து மேலே வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் டே இன் பூனே. சாம் பை பாய். சலம் பை. ஹாஸ்டல் போகிற மாதிரி. ஸோ மேலே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். அந்த பிரேம் சொல்லி அந்த கடை இருக்குல்ல, அதுக்கு போயிட்டு சாப்பிட்டுச்சு. அங்கே அந்த கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு இப்போ கிளம்ப போகிறோம்ல, லக்கேஜ்லாம் இறக்கணும் நம்ம கீழே. ஸோ கீழே போகலாம். பாய் சாம். பாய் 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 guys. பாய். புனே ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. ஆக்சுவலாக ட்ரெயினுக்கு வந்து இன்னும் 1 hour இருக்குது. அதுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லி சீக்கிரமாக வீட்டிலேருந்து கிளம்பணும். ஆனால் கடைசியில் டிராஃபிக் சுத்தமாக இல்லை. இருந்துச்சு டிராஃபிக்கு, அதுக்கப்புறம் இல்லை. ஆமாம். ஸோ லக்கேஜ்லாம் அதோ இங்கே தான் வச்சிட்ருக்கோம் இப்போது. ஸோ ட்ரெயின் ஒன்று தான் உள்ளே போவோம். ஸோ திஸ் இஸ் புனே ரயில்வே ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம ஊர் ஸ்டேஷனில் எவ்வளோ பரவாயில்ல, ஏன்னா நாஸ்தியாக இருக்குது இந்த ஸ்டேஷன். இது ஃப்ரண்ட் சைடு. பேக் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப குப்பையாக இருக்கும். ஸோ இங்கே இருக்க பார்த்தீங்களா நம்ம ட்ரெயின் நம்பர் நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 3. ஸோ கைஸ் 35 minutes டிலே ஆக்சுவலாக. இன்னும் இங்கே புனே ஸ்டேஷனில் தான் இருக்கும். யாரும் இன்னும் காமல. ஸோ மேலே போக போகிறோம். பாய் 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 பாய். நெக்ஸ்ட் வாட்டி போட்டு பார்க்கலாம். இல்லை நாங்கள் சென்னைக்கு வரும்போது பார்க்கலாம். ஸோ நம்ம இது மேலே ஏறி அந்த பக்கம் எங்கேயோ போனோம் போல், அதில் ஏறி போனோம், லக்கேஜில் எடுத்துகிட்டு போகணும். ஸோ போவோம் பார்க்கலாம். இது மேலே எங்களாலே போக முடியாது. அதான் லாஸ்ட் பாய் வித் சாம் அண்ட் ஷாலம். பாய். See you next time. Bye.